பாம்ப கண்டா படையே நடுங்கும். அப்படிப்பட்ட பாம்ப பார்த்து பயப்படாத 3 பறவைகளை பாப்போம் வாங்க. ரோட் ரன்னர். இந்த பறவைகள் வேகம் மற்றும் சுறுசுறுப்புக்கு பெயர் பெற்றதுங்க. பெரும்பாலும் பாலைவனங்கள்ல வசிக்கிற இதுங்களோட முக்கிய உணவே ரேட்டில் ஸ்னேக் மாதிரியான விஷமுள்ள பாம்புங்கள் தான். ஸ்னேக் ஈகிள். இந்த கழுகுங்களோட தனித்துவமான அலகுகள் பாம்புகளை பிடிக்க கொக்கிகள் போல அமைஞ்சிருக்கு. அப்படி பிடிச்ச பாம்புகளை இதுங்க உயிரோடவே சாப்பிடும். செக்ரட்டரி பேர்ட். இந்த பறவை பாம்புங்க விஷயத்துல கருணை காட்டாத ஒண்ணு. பாம்பு எந்த ரூபத்தில் இருந்தாலும் தன் சக்தி வாய்ந்த கால்களால பாம்புகளை மிதிச்சே கொன்னுடும். இது போல இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.